கேஎஸ் கெட்டில் ஃபார்ம் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 2/10/2023 இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்திருக்கிறது எல்லாமே நல்லா அட்டகாசமான ஜெட் பிளாக்ல பிளாக் டைமண்ட்னு சொல்லக்கூடிய நல்ல காரங்காலைக்கண்ணுங்க. ஒரு போக செவலை காலைக்கண்ணு நல்ல ராஜம்சங்களோடு இருக்குதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா துட்டியான மயிலை காலைக்கண்ணு ஒரு 16-17 மாதங்கள் இருக்கக்கூடிய வண்டி பழக்கம் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு காயடிக்காமல் காது வாட்டாமல் இருக்கக்கூடிய பூச்சி காலைக்கும் பயன்படுத்தக்கூடிய தெளிவான மயிலை காலைக்கண்ணு நல்ல பெருவட்டில் வந்துருக்குதுங்க. வண்டியில் இப்போ 4 கொண்டு வந்திருக்கிறோமுங்க. ஒவ்வொன்றா நம்ம இறக்கி எது என்னென்ன விளைநிலவரம் வருது என்னென்ன விவரங்கள் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க. நம்ம ஊர் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வண்டியிலேருந்து நம்ம முதலாவதாக இறக்கி இருக்கிறது நல்ல ஒரு நெட்டு நீளத்தில் நல்ல கைகால் கருப்போட நல்ல நீளத்துலேயும் உயரத்துலேயும் ஒரு 13-14 குடியில் வரக்கூடிய, அதாவது கொண்டு போனதையும் வண்டி பழக்கத்துக்கு ரேக்லர் ரேஸுக்கு நீங்கள் கேட்குற நண்பர்கள் போனதையும் நீங்கள் காயடித்து காது வாட்டி பழக்கிற மாதிரி இருந்தாலும் அப்படியே நீங்கள் பழக்கலாமுங்க. காயுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இறங்கலை, நீங்கள் அப்படியே பழக்கிட்டும் கூட காயடிச்சு ஓட்டுற மாதிரி இருந்தாலும் ஓட்டலாமுங்க. நல்ல டெம்பரில் நல்ல நெட்டு நீளத்தில் நேர் கொம்பு மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருக்குன்னு இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல முகத்தில் கருவண்ணையோட நடுமுது கண்ணவரையோட கைகால் கருப்பு நல்ல நீளம் உயரம் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நல்லா அருந்தாடையில் நல்ல முறப்பாக ஒரு காளைக்கண்ணு வேணும், நல்ல டெம்பரான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 16-17 மாதம் இருக்குங்க. வண்டி பழக்கிறதுக்கு போனதையும் நீங்கள் வாங்கிட்டு போனதையும் வண்டி நோக்கம் வச்சு பழக்கிற அளவுக்கு டெம்பர்லேயும் நல்ல கைகால் ஊக்கத்துலையும் நல்ல நீளத்துலேயும் உயரத்துலேயும் இருக்குதுங்க. வாழர்க்கம் தெளிவாக இருக்குது, கால் கருப்பு தெளிவாக இருக்குதுங்க. கண்ணாமூலை ரெண்டும் நல்ல முறப்பான கண்ணாமூலையாக இருக்குது. இது காய் அடிச்சு விட்டிங்கனாலும் மாடு வந்து நல்லா ஊறி வந்துடுங்க. காய் அடிக்காமல் ஓட்டுற மாதிரி இருந்தாலும் ஓட்டலாம். என்ன காரணம்னு வந்து பார்த்திங்கன்னா போத்து உடம்பு கிடையாது, நல்ல சல்லையாட்டு நல்ல டெம்பரில் நல்ல நல்ல வட்ட நெட்டு நீளமான நல்ல உடம்புங்க. காய் அடித்து அடிக்காமல் ஓட்டுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஓட்டி பழகி பார்த்துட்டு கூட விற்றுக்கலாமுங்க. இதோட விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 16 மாதமான சுழி சுத்தமான ஒரு 13-14 குடியில் இருக்கக்கூடிய மயிலை காளைக்கண்ணு நல்ல நெட்டு உயரத்தில் இருக்குதுங்க. தாடகுடி தொங்கல் இல்லை, வாழர்க்கம் தெளிவாக இருக்குது, பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் எல்லா சுழிகளும் ஒவ்வொரு சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கால் கருப்பும் கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் தெளிவான கால் கருப்பாக இருக்குது. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்க அப்படின்ட்டா 37,000 ரூபாய் வருதுங்க. கண் நல்ல தெளிவான கண்ணுங்க. கொண்டு போனதையும் காயடிச்சு காது வாட்டி பழக்கிற மாதிரி இருந்தாலும் பழக்கலாம். இல்லை பூச்சிக்காலைக்கு நிறுத்துறதுக்கு நிறைய வெளியூர் நண்பர்கள் நிறைய கேட்டிருந்தீங்க. இப்போதைக்கு இருக்கிற காலையில் இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுத்தாலும் ஒரு 10 கூட ஒரு கண்ணை நிற்கக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. மற்ற விவரங்கள் ஏதாவது நம்ம வீடியோவில் சொல்ல தவறியிருந்தாலோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ ஃபோன் பண்ணி நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நம்ம ஃபார்முக்கு நீங்கள் எப்போ வேணால் நேரில் வரலாமுங்க. முன்னத்தாங்கல் ஊக்கம் நல்லா இருக்குதுங்க. அந்த கண்ணுக்கு கால் வந்து திருப்பி வைக்கிறதில்ல, கால் ரெண்டும் பார்த்திங்கன்னா நேர் வைக்குதுங்க. அதாவது முன்னத்தாங்கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காளைகள் வந்து கொஞ்சம் மாற்றி வைக்கும், அந்த மாற்றி வைக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த காலையில் இல்லைங்க. நல்ல நெட் உயரமாக இருக்குது, நல்ல வந்து கைப்பாங்காகவும் இருக்குதுங்க. இன்னும் பாய்ச்சல் தலையாட்டுறது எதுவும் இல்லை. பூச்சிக்காலைக்கே நீங்கள் வளர்த்துறதுனாலும் ஒத்த கேரில் வேணுனாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவிலேருந்து நம்ம 2வதாக இறக்குறது நல்ல ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காராங்காலைங்க. நம்ம பிளாக் டைமண்ட்னு கேட்போம் இல்லைங்களா, அந்த பிளாக் டைமண்ட்டை தான் இப்போ கொண்டாந்து இறக்கிருக்கிறோமுங்க. பிளாக்னால் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு பிளாக்கு நல்ல துடி நல்லா வந்து பார்த்திங்கன்னா புளிய மரமாட்ட உடம்பு கைகால் ஊக்கம் நல்ல திமிழ் கட்டுங்க, ரெட்டத்திமிழ் அமைப்பு. தாடை வந்து இவ்வளோ பெரிய மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாடை ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. பெரிய தாடையாக இருந்தால் மாடு சுறுசுறுப்பு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. தொப்புள் கொடி ஒரு நூல் கூட இறக்கம் இல்லை. மாடு பின்னாடி இருந்து முன்னாடி பார்த்தா நல்ல பின்னாடி ஒரு ஆள் நின்று அந்தளவுக்கு தெரியாத அளவுக்கு முன்னாடி நின்று பார்த்தோம்னா ஆளே தெரியாது அந்தளவுக்கு நல்ல மாடு அகலமுங்க. பின் மாடு நல்ல நோட்டத்தில் நல்ல மாடாக இருக்குதுங்க. நல்ல துடிப்பாகவும் இருக்குது. வால் சன்னம் ரொம்ப தெளிவாக இருக்குது. சுத்தமான ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய பிளாக் டைமண்ட்னு சொல்லக்கூடிய காராங்காலைக்கண்ணு வேணுங்கிற நண்பர்கள் வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்கள் அதிகப்படியாக கேட்டிருந்தீங்க. கண்ணுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 50 கண்ணுகள் கொண்டு வந்தோம்னா ஒரு 4 to 5 கண்ணுகள் மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம கொண்டு வந்து போட முடியுதுங்க. கிருஷ்ணகிரி, ஆம்பூர், சேலம், எடப்பாடி, ஒசூர் வரைக்கும் நண்பர்கள் நிறைய கேட்டிருக்கிறீங்க. இந்த மாதிரி கண்ணுகள் வந்தால் பதிவிட சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பதிவிட முடியாதுங்க. நம்ம குரூப்பில் வேணால் இப்போ பதிவிட்டுறோம். இந்த கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம் நல்ல ரெட்டநாடி மாடுங்க. நல்ல ஒரு ரெட்டத்தைமல் அமைப்பு. புறமாடு வந்து பார்த்திங்கன்னா மீறின மாடுன்னு சொல்லலாம். அகலத்தில் அவ்வளோ பெரிய அகலம், தொப்புள் கொடியும் இறக்கம் இல்லைங்க. வால் நல்லா சன்ன வாலாக இருக்குது. சுறுசுறுப்பில் கைகால் ஊக்கத்தில் பின்னத்தாங்கல் ஊக்கம், குழாம்புகள் நாளும் நல்லா உருட்டி வச்ச மாதிரி தெளிவான குழாம்புகள், அதோட நடை தோரணை எல்லாமே நல்ல ஒரு ராஜம்சங்களோட தெளிவான ஜெட் பிளாக்கில் பிளாக் டைமண்ட்னு கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கண்ணை வாங்கி வளர்த்தலாமுங்க. இதோட விற்பனை விலை 34,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கோங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறத்துலையும் இந்த திமிழ்கட்டில் இந்த ஹைட்டு வெயிட்டில் இந்த வயசில் இந்த கண்ணுகள் வந்து ரொம்ப பெரும்பாலும் கிடைக்கிறது சிரமம். நல்ல கன்று காராங்காலை கன்று
தெளிவாக வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்கள் நிறைய கேட்டிருந்தீங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத நம்ம அன்போடு சொல்லிக்கிறோமுங்க. இதோட விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. சுழிகள் எல்லாம் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. இன்னும் பல் போட்டு 2 பல் ஆகி நிற்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா ரெட்டநாடி மாடாக ஜெய்ஜாண்டிக்கான மாடாக வந்து நிற்குங்க. ஒரு காலை வந்து காரங்கால கன்று வச்சுருந்தாலும் நல்ல தெளிவான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க, உடம்புலையும் ஹைட்லேயும் வெயிட்லேயும் தெளிவான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யுங்க. நம்ம இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா எழுதி நம்ம சொல்கிறதுக்கு காரணம் நண்பர்கள் நிறைய கூப்பிட்ருக்குறீங்க. ஒரு சில நம்பர்கள் மட்டும் ஞாபகம் இருக்குது. ஆனால் கரெக்டாக இவங்க தான் கேட்டிங்களா அப்படிங்கிறத சரியாக நம்ம கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு அனுப்ப முடியல, நம்ம கூப்பிட்டு சொல்லவும் முடியலைங்க. அதனால் நம்ம வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதுலேயும் பதிவிட்டுறோம். டக்குன்னு யார் பார்க்குறீங்களோ முதல்ல நீங்கள் புக் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. வண்டியில் 3ஆவதாக இறக்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல அம்சங்களோட நல்ல நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்ல ஒரு செவலை, டார்க் செவலை இல்லைங்க, ஒரு சந்தன பிள்ளையில் மாட்டில் நல்ல நோட்டமான மாடுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 மாதத்துக்குள்ளே தான் வயது இருக்குங்க. நல்ல உடம்பு, கைகால் ஊக்கம், தாடை ஒரு நூல் கூட கிடையாது, தொப்புள் கொடி தொங்கல் கிடையாதுங்க. நல்ல அருந்தாடை, சிறுங்கடவு, அடிவயிறு தொங்கல் கிடையாது. மாட்டில் மீறின நோட்டம்னு சொல்லாமங்க. பிடிச்சவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. மாட்டை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவாகவே பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ நல்ல ஒரு நீளத்துலேயும் உயரத்துலேயும் தோல் சுத்தம், கைகால் சுத்தம் எல்லா ஊக்கம் இருக்குதுங்க. கண்ணாமூலி, கொம்புதலை எல்லாமே ரொம்ப தெளிவாக டாப்பான கண்ணாக வந்து சேருங்க. நல்லா ஒரு 7 to 8 மாதம் இருக்கக்கூடிய அழகில் சிறந்த அழகாக நாளைக்கு ஒரு தரமான சந்தன கல்லில் தெளிவான காலக்கண்ணா, நல்ல ரேஸ் நோட்டத்துக்கும் எருதாட்டத்துக்கு ஜல்லிக்கட்டுக்கு நல்ல தெருவிடுற விளையாட்டு ரன்னிங் மாடுகளுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல உகந்த தெளிவான ரெட்டத்தைமல் கொண்ட நல்ல ரெட்டநாடி உடம்புல குதிரை போல் உடம்பு இருக்கக்கூடிய தெளிவான சந்தன பிள்ளை காளைக்கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 23,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோட்டோக்கள், வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு 2 முறை தெளிவுபடுத்திய பின்பு நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நல்ல நீளத்தில், நல்ல உயரத்தில், நல்ல ஒரு 7 மாதத்தில் நல்ல பால் விட்டு நல்ல கைப்பாங்க வளர்த்தி வச்சுருக்கிற கண்ணுங்க. நல்ல முறையை கொண்டு போய் வளர்த்த தெரியும் அப்படிங்கிற நண்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. இந்த வீடியோவில் போட்டிருக்கக்கூடிய விற்பனைக்கு போட்டிருக்கக்கூடிய கால்நடைகள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல ரவுடி மயிலை காளைக்கண்ணோட பதிவில் நம்ம சந்திக்கிறோம், ஒரு ஜோடி காளைக்கண்ணோட சந்திக்கிறோம் அப்படிங்கிற தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.